ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஹீட் ஸ்ட்ரோக் இந்த சம்மரில் வந்து பேர்ட்ஸுக்கு எஃபெக்ட் ஆகுது. என் காக்டைல் வந்து ஹீட் ஸ்ட்ரோக்கால் எஃபெக்ட் ஆகிருக்கு. அதை வந்து வீடியோவில் பாருங்கள். அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து எப்படி இருக்குன்றது சில பேர்த்துக்கு தெரியல. நான் என்னுடைய பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஹீட் ஸ்ட்ரோக்கால் எஃபெக்ட் ஆகிருந்தது. அதை நான் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதால் ஒரு இடத்துல வந்து நிற்க முடியாது. அதுக்கு இதுக்கு ஓடிட்டே இருக்கும், கால் நடுங்கிட்டே ஷிவரிங் ஆகிட்டே இருக்கும். அதால் ஒரு இடத்துல நின்று ஃபுட்டு கூட சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர்டு ரொம்ப இதாக இருக்குது. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பாடி டெம்பரேச்சர் வந்து அதிகமாகிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வந்து பேர்ட்ஸுக்கு வருது. காமனாகவே நிறையா பேர்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக் வந்து இந்த சம்மரில் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட கேஜ் இருக்கிற அட்மாஸ்பியரை வந்து கொஞ்சம் கூலாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேஜ் மேலே பேர்ட்ஸ் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அது இல்லாமல் நீங்கள் குடிக்கிறதுக்கு தனியாக தண்ணி வைங்க. அது இல்லாமல் அதுக்கு அகலமாக இருக்கிற ஒரு டப்பு மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா அது வந்து பேர்ட்ஸ் வந்து குளிக்கும். அது வந்து பாடி ஹீட்டை இது பண்ணும். மெயினாக ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ஊற வச்சு கொடுக்குற ஃபுட்டில் வந்து கோதுமையை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து கோதுமை வந்து ரொம்ப ஹீட் ஓவராக ஜென்ரேட் பண்ணி விட்ரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாடி டெம்பரேச்சர் ஜாஸ்தியாகும். உங்களுக்கு பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நடுங்கிட்டே இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. மெயினாக அது ஒரு ரீசனுங்க ஃபுட்டில். நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் பெட்டரு. நீங்கள் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேஜ் பக்கத்தில் வந்து சாக்கை ஊற வச்சு நினச்சி போடுறது இந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்றத பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சி அதை நல்லா ஆற வச்சிங்கன்னா திக்காகிடும். அதை வந்து அப்படியே காலில் லெக்கில் அப்ளை பண்ணிவிட்டே வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் மெயினாக வந்து வெந்தயத்தை ஊற வச்சு கொடுக்கலாங்க தண்ணியில். அதோடய தண்ணி குடிச்சிங்கன்னா அது பாடி கூல் ஆகிடும். பேர்டு வந்து கூல் பண்ணிவிடும். அப்புறம் எலக்ட்ரால் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இந்த சம்மரில் காமனாகவே எல்லா பேர்ட்ஸ்க்கும் வைக்கலாம். அது டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது வந்து யூஸ் ஆகும். இதுதாங்க டிப்ஸுங்க. பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுட்டு வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹீட் தர மாதிரி இருக்கிற வந்தோடைய ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் கீரை வகைகள் எல்லா கீரை வகைகளுமே கொடுக்கலாம். நீங்கள் இப்போ கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு இந்த மாதிரி இது ஐட்டத்தெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டுட்டு அந்த பேர்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாடி டெம்பரேச்சர் நல்லா மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. பாக்ஸ் வந்து அவுட் சைட் கட்டுறவங்க என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே வந்து பாக்ஸ் மேலே வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஈர துணியை வந்து நினச்சி அதை அப்படியே மேலே போட்டு விடலாங்க. அது கொஞ்சம் பாக்ஸ் கூட. சேலத்துலேருந்து தினேஷ்ங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.